வெல்கம் டு MBA. நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மேலப்பாளையத்தோட இன்னொரு பாரம்பரிய உணவு தான் தக்கடி. பேரே வித்தியாசமா இருக்குல்ல, இதோட டேஸ்ட் வித்தியாசம் தாங்க. இதை செய்யற விதமும் வித்தியாசம். இது ஒரு மைக்ரேட்டட் ஃபுட் தான். கொழும்புல இருந்து வந்து சொல்லுவாங்க. கடைநல்லூரோ இல்ல காயல்பட்டத்துல செய்யறாங்களான்னு தெரியல எனக்கு. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ், தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பணக்கார உணவு தாங்க. ஒரு நேரத்தில் இது எல்லாருக்குமே கிடைக்காது. இன்னைக்கு காலம் மாறி போச்சு. இன்னைக்கு எல்லார் வீட்லையும் செய்யறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான ப்ரிப்பரேஷன் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். 1/2 கிலோ நெல் மாவுங்க. அதாவது நெல் மாவு சொல்றது அரிசி மாவு தான். இது அரிசியை இடிச்சு அதோட தேங்காய் எல்லாம் போட்டு வறுத்து ப்ராசஸ் பண்ணி எடுத்து வச்சிருப்பாங்க. இது மேலப்பாளையத்தில் உள்ள எல்லா பலசர கடையிலையும் கிடைக்கும். அந்த மசாலாவுக்கு தேவையான 3/4 கிலோ மட்டன் எப்படி பின்னாடி ரெடி பண்ணணும்னு காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 400 கிராம் வெங்காயம் இருக்கு. ஒரு 250 கிராம் வந்து நம்ம கறி தாளிக்கிறதுக்கு 250 கிராம். அப்புறம் இதில் 3 பெரிய ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது ஊர் மசாலா. இதில் ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் வரைக்கும் யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு வத்தல் தூள் தாளிக்கிறதுக்கு, மல்லி, புதினா, மாவோட கலக்கிறதுக்கான தேங்காய் துருவல், அப்புறம் கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி, தயிர், பச்சை மிளகாய், 3 பச்சை மிளகாய் கறி தாளிக்கிறதுக்கு, 2 பச்சை மிளகாய் மாவில் போடுறது. ஸோ மொத்தமாக இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்காக பொடியை வெட்டணும். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் இப்போ. ஸோ கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கலாம். இது நம்ம பட்டை ஏலக்காய் போடலாம். நான் வந்து பவுடர் போட போகிறேன். பட்டை ஏலக்காய் தூள் போட போகிறேன். ஸோ என்ன நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வெட்டி வச்சிருக்க தோராயமாக 250 கிராம் வெங்காயம் இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அந்த டைம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். மொத்தமா ஃபுல்லா ஒரு 3 ஸ்பூன் இருக்கு, பெரிய ஸ்பூனுக்கு. இஞ்சி பூண்டு போட்டோன்னே ஒரு நல்ல ஃபிளேவருங்க. கொஞ்சமா பட்டை ஏலக்காய் தூள் போடணும். ஒரு 1/2 ஸ்பூன் வத்தல் தூள் போடணும். நல்ல வேகட்டும். இல்லை இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மல்லி புதினா ஆட் பண்ணலாம். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்றேன். கொஞ்சமா தயிர் ஆட் பண்றேன். ரொம்ப ஆட் பண்ண வேணாம் தயிர். தக்காளி லைட் ஆட் பண்ண. ரொம்ப தக்காளி போட்டா புளிப்பு வந்தாலும் வரலாம். அதனால தக்காளி கம்மியாவே ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு பாதி தக்காளி தான் போடுறேன். நான் காமிச்சதுல பாதி போடுறேன். தேவைக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க பின்னாடி பாத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படினாலும் போட்டோம். ரொம்ப ஜாஸ்தியாயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. இஞ்சியில் போட்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ மட்டன் ஆட் பண்றோம். ஸோ இந்த ஜூஸ் எடுத்து அந்த மாவுல போட போறோம். திங்க் பண்ணி பாருங்க இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் தண்ணி இதில் ஜாஸ்தியாக வைக்க வேண்டியது இருக்கும். மசாலா போடுறேன். 1 2 சரி, இதுல நம்ம கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியா வச்சு வேக வைக்க போறோம். அதுக்கான தண்ணியை நான் சூடு பண்றேன். ஸோ இதுல தண்ணி ஊற்றிடக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றணும். ஸோ இப்போ நான் வந்து ஹாட் வாட்டர் ஆட் பண்றேன். இப்போ நீங்க இதுல உப்பு பார்த்துக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்றேன். 2 விசிலுக்கு அப்புறம் எடுத்து தண்ணியை நம்ம எடுக்கலாம். பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம மாவு குழைக்கணும். எப்படி குழைக்கணும்னு பார்க்கலாம். இந்த தண்ணியை எடுத்து நம்ம அந்த மாவை குழைக்கணும். அதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ கறியில் உள்ள ஜூஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். மீட்டோட எக்ஸ்ட்ராக்ட் தான். மாவு இருக்கு. இந்த மாவோட நான் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்றேன். அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சிருக்க கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல். ஸோ மாவு நல்லா இது பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதில் உப்புலாம் ஒன்றும் ஆட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இதை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் சூடாக இருக்கும். ஏதோ கரண்டி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி பிடிக்காம நல்லா உதிர்த்தி இது பண்ணுங்க. ஓகே, இதை நம்ம வந்து கொலக்கட்டை பிடிக்கணும். கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. கொழுக்கட்டை. ஸோ அதை பிடிச்சிட்டு நான் காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ரொம்ப மீடியம் சைஸ் பிடிச்சா போதும். ரொம்ப பெருசாக பிடிக்க வேண்டாம். நான் அந்த சைஸில் பிடிக்கிறேன் கொழுக்கட்டை. இது ஒரு மீடியம் சைஸ் தான். எங்கள் ஊரில் இதை விட ரொம்ப பெருசாக பிடிப்பாங்க. ஒரே சைஸாக இருக்குன்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம தான் சாப்பிட போகிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. இது வந்து இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் இதை நைட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு காலையில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப அழுத்தி பிடிக்கூடாது. நம்ம கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா ஒரே சைஸாக இல்லை. பட் அவ்வளோதான், என்னால் இவ்வளோ தான் முடியும். பெண்கள் இன்னும் பெர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஸோ இந்த மாவு வந்து நம்ம அந்த மசாலாவோட போடணும். இவ்வளோ தண்ணி இருக்குது. இதில் உப்புலாம் கரெக்டாக பார்த்துட்டு ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுவோம், இதை கொதிக்க விட்டு இந்த மசாலா தேவையான மசாலா ஆட் பண்ணிவிட்டு இந்த கொழுக்கட்டை வந்து உள்ளே போட போகிறோம். இதில் நான் இப்போ கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணுறேன். ரொம்ப உப்பு போட்ட வேண்டாம். ஏன்னா வந்து தண்ணி கம்மியாகும்போது உப்பு ரொம்ப கறிக்க ஆரம்பிச்சோம். இது எப்பவுமே கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் பண்ணும்போது நல்லா வரும். ஏன்னா இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று விழும்போது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால் நான் பாத்திரத்தை மாற்ற போகிறேன். ஸோ நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டை ஒன்று எடுத்து உள்ள போடும். ஸோ இதுக்காக தான் நான் அகலமான பாத்திரம் போட்டேன். இல்லைன்னா மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று கிடக்கும். அப்புறம் இதில் இதுக்கு கொழுக்கட்டை போட்டதுக்கப்புறம் நம்ம ஆஃபாகவே போட்டக்கூடாது, உடைய வாய்ப்பு இருக்கு. ஸோ பக்காவை எல்லாம் செட் ஆயிடுச்சு. 20 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணுவோம். மூடி போட்டுற வேண்டாம், ஏன்னா தண்ணி வடியும், தண்ணி வத்தாது. ஸோ நான் கொஞ்சம் மீதி மாவு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ கொழுக்கட்டை வெந்த உடனே நம்ம மேலே அப்படியே தூவி விடணும். அப்போ தான் இது கொஞ்சம் கட்டி ஆகும். ஸோ கடைசி இறக்கும் போது கொஞ்சம் விட்டு மல்லி புதினா எடுத்துட்டு இறக்கிற வேண்டியதான். ஸோ பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. கொதிக்கிற சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நல்லா வெந்திருக்கும் கொழுக்கட்டை. நான் பார்க்கல, இருந்தாலும் கெஸ் பண்ணுறது நல்லா வெந்திருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உதிர்த்தி உள்ள மாவு கொஞ்சம் மிச்சம் இருக்கும்ல, அதை இப்போ போடுறோம். இது நல்லா உதிர்த்திக்கணும். ஸோ உடனே கட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ தீ கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோம். கொதிச்சு அங்கெல்லாம் ஆகும். இந்த சாப்ஸ்டிக் வச்சிருக்கேன். இதை வச்சு ஜஸ்ட் மூவ் பண்ணுறேன். ஏன்னா ஆப்பை போட்டால் உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஓகே, அவ்வளோதாங்க. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் சர்வ் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ இதான் நம்ம ஃபைனல் அவுட் புட்டுங்க. பாருங்க தக்கடி எப்படி வந்திருக்கு பாருங்க. நல்ல கிரேவியா இருக்கு. மீட்லாம் தெரியுதா பாருங்க, நல்லா வெந்திருக்கு. எலும்புலாம் அப்படியே கறியிலேருந்து தனித்தனியாக வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.